Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோல plants unboxing வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். நான் வந்து ஆன்லைன்ல கொஞ்சம் கலேத்தியா வெரைட்டி வந்து வாங்கியிருக்கேன். இதுல இருக்கிற எல்லா பிளான்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து 100 ரூபாய் தான். கலேத்தியால வந்து நிறைய வெரைட்டி வந்து இருக்குது. ஆனா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விலைகள்ல தான் வந்து கிடைக்கும். ஆனா நான் வாங்கின இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து 100 ரூபாய் தான். இனி நான் வாங்கியிருக்கிற ஒவ்வொரு கலேத்தியா வெரைட்டியா வந்து பார்ப்போம்.